வணக்கம். இது கமல் என்னதான் புலி கேங்க ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணி தான் பேசினாலும், இன்னொரு பக்கம் ஐஷு வெளியேறினது அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகத்தை கிளப்பிருச்சு. எஸ்பெஷலி வந்து மாயா, பூர்ணிமாக்கு. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, சரவண விக்ரம், அக்ஷயா, மாயா, பூர்ணிமா, அப்புறம் ஜோபிகா, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட் நெஸ்ட்டுங்கிறவரோட பெட் இருக்குது தெரியுமா, அதில் வந்து உட்காந்துருக்கும் போது அக்ஷய் அந்த சைடு இருக்காங்க, சரவண விக்ரம் அக்ஷயா பக்கத்தில் இருக்காரு, அவரோட காலில் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா படுத்துட்டு இருக்காங்க, சரவண விக்ரம்ங்க இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா மாயா இருக்காங்க, இந்த சைடில் வந்து ஜோபிகா இருக்காங்க. அக்ஷயா வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா பூர்ணிமாவோட மண்டையை வந்து இவர் வந்து தடவிட்டு இருக்காரு. அக்ஷயாவுக்கு சரவண விக்ரம் வேணும், சரவண விக்ரமுக்கு பூர்ணிமா வேணும், பூர்ணிமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாயா வேணும், மாயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு நிலமையில இருக்காங்க. ஸோ இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு பெரிய கொரட்டை சத்தம். நான் கூட நினச்சேன் சரவண விக்ரம் தான் கொரட்டை விடுறாரு போல இருக்குடா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சரவண விக்ரம் இல்லை. ஏன்னா அவர் முழிச்செல்லாம் பார்க்குறாரு. கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாயா வந்து முழிச்சு பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா பூர்ணிமா. எவ்வளோ பெரிய கொரட்டை சத்தம் அப்படிங்கிறீங்க. அந்த பிக் பாஸ் வீடே அரண்டும் போல இருக்குது, அது வந்து இடிஞ்சு உளுந்துடும் போல இருக்குது, அந்தளவுக்கு வந்து ஒரு கொரட்டை சத்தம். ப்ராபப்ளி அவர் மடியில் படுத்ததில் ட்ரீமுக்கு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பூர்ணிமா தண்ணியே மறந்துட்டு அதை தான் சொல்கிறேன், மைக்கையும் போட்டுட்டு படுத்துட்டாங்களா. செம்ம கொரட்டை சுத்தம். எதிர்பார்க்கவே இல்லை பூர்ணிமா இவ்வளோ கொரட்டை விடுவாங்க அப்படின்னு. பட் எனிவே இந்த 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 இடியாப்ப சிக்கல்லேருந்து யார் யார் எப்படி எப்படி பிரிஞ்சு போக போகிறாங்க அப்படின்னு தெரியல. இதுக்கு நடுவில் விஷ்ணு வேற அந்த சைட்லேருந்து ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு பூர்ணிமாட்ட. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பூர்ணிமா மாயாட்ட போவாங்களா, சரவண விக்ரம்கிட்ட போவாங்களா, இல்லை விஷ்ணுகிட்ட போவாங்களா? உங்களோட பதில கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Hey yo, you've been hacked. This safe hard in, but I found it, homie, been cracked.